வணக்கம் நண்பர்களே. தமிழக அரசியல்ல முக்கியமான 2 டாபிக்கை ஸ்பீடா பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, செந்தில் பாலாஜி அவர்களுடைய மனைவி மேகலா அவர்கள் இப்போ சென்னை உயர்நீதிமன்றத்துடைய தீர்ப்பை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு பண்ணியிருக்காங்க. அந்த மனு இன்னைக்கு விசாரணைக்கு வந்திருக்கு. செந்தில் பாலாஜி அவர்கள் தரப்பு வழக்கறிஞராக கபில் சிபல் அவர்கள் ஆஜராயிருக்காரு. அமலாக்கத்துறை தரப்பு வழக்கறிஞராக துஷார் மேத்தா அவர்கள் ஆஜராயிருக்காரு. இன்னைக்கு விசாரணை நடந்திருக்கு. ஃபர்ஸ்ட் கபில் சிபல் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, சென்னை உயர்நீதிமன்றத்தில் என்ன சொன்னாரோ அந்த பாயிண்ட் தான் இங்கேயும் சொல்லியிருக்காரு. அதாவது அமலாக்கத்துறை போலீஸ் கிடையாது, அதனால அவங்க கஸ்டடி கோர முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்தது என்ன கேள்வி எழுப்பியிருக்காரு அப்படின்னா, சரி செந்தில் பாலாஜி அவர்களை காவலில் எடுத்து விசாரிப்பதற்கு 15 நாட்கள் கோர்ட் ஆல்ரெடி அனுமதி கொடுத்துச்சு. அந்த 15 நாட்கள் எதுக்காக காவலில் எடுத்து விசாரிக்கல, எதுக்காக விசாரணை நடத்தல? அதனால நீதிமன்றம் கொடுத்த 15 நாட்கள் கால அவகாசம் முடிஞ்சிருச்சு. அதனால மறுபடியும் அவங்க டைம் கோர முடியாது அப்படின்னு கபில் சிபல் அவர்கள் அவர் தரப்பு வாதத்தை முன் வச்சிருக்காரு. இதற்கு துஷார் மேத்தா என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது விசாரணையை விட பைபாஸ் சர்ஜரி எளிது அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் பாலாஜி அவர்கள் முடிவெடுத்துட்டார் போல அப்படின்னு கிண்டலாக அவருடைய வாதத்தை ஃபர்ஸ்ட் தொடங்கியிருக்காரு. காவல் எடுத்து விசாரிப்பதற்கான 15 நாள் ஆல்ரெடி முடிஞ்சிருச்சு, அதனால இனிமேயும் காலத்தை கோரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கபில் சிபல் அவர்கள் சொல்லியிருக்காரு. இதை நிச்சயமாக ஏற்க முடியாது. இப்ப கைது செய்யறதே புலன் விசாரணை செய்யறதுக்காக தான், காவல் எடுத்து விசாரிப்பதற்காக தான். முன்னாடி எதுக்காக விசாரிக்கலனா, அப்பதான் அவருக்கு ஹார்ட்ல பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல்ல இருந்தாரு. அந்த நேரத்தில் நாங்க விசாரணை நடத்தினா ஏதாவது செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஆயிருச்சுன்னா அதற்கு நாங்க பொறுப்பேற்க வேண்டியது இருக்கும். அதனாலதான் நாங்க அப்ப பண்ணல. சோ இப்ப காவல் எடுத்து நிச்சயமாக செந்தில் பாலாஜி அவர்களை விசாரிப்பது எங்களுடைய கடமை, எங்களுடைய உரிமை அப்படின்னு சொல்லிட்டு துஷார் மேத்தா அவர்கள் இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தில் வாதத்தை முன் வச்சிருக்காரு. ஸோ எந்த பெஞ்ச், உச்சநீதிமன்றத்தில் எந்த நீதிபதிகள் இந்த வழக்கை விசாரிச்சிருக்காங்க அப்படின்னா, நீதிபதி ஏஎஸ் போப்பண்ணா அவர்கள், நீதிபதி எம் சுந்தரேஷ் அவர்கள், 2 நீதிபதிகள் கொண்ட பெஞ்ச் இந்த வழக்கை விசாரணை நடத்தியிருக்காங்க. இந்த வழக்கை ஜூலை 26ஆம் தேதி ஒத்தி வச்சிருக்காங்க அப்படிங்கிற தகவல் கிடைச்சிருக்கு. ஜூலை 26ஆம் தேதி மதியானம் 2 மணிக்கு மறுபடியும் விசாரணை தொடங்கும். என்ன நடக்குது, யார் ஜெயிக்க போறது அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கலாம். அடுத்து இன்னொரு பஞ்சாயத்து வெடிச்சிருக்கு. புழல் சிறையில் இப்ப செந்தில் பாலாஜி அவர்கள் இருக்காரு நீதிமன்ற காவல்ல. புழல் சிறையில் இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜி அவர்களுக்கு விதிகளை மீறி இப்ப சிறப்பு சலுகைகள் கொடுக்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு இப்ப எதிர்க்கட்சிகள் கடுமையான விமர்சனத்தை முன் வச்சுக்கிருக்காங்க. அது மட்டும் இல்லாம சவுக்கு சங்கர் அவர்கள், மாரிதாஸ் அவர்கள் போன்றவர்கள்லாம் இந்த ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறத நம்ம பார்க்க முடியுதுங்க. இப்ப சிறைத்துறை என்ன சொல்றாங்க அப்படின்னா, இல்ல விதிகளை மீறி எந்த ஒரு சிறப்பு சலுகைகளும் வழங்கப்படல, என்ன ரூல்ஸோ அதை தான் நாங்க பண்ணிக்கிருக்கோம் அப்படின்னு சிறைத்துறை கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி விளக்கம் கொடுத்திருக்காங்க. இப்ப இந்த டாபிக்கும் தமிழக அரசியல்ல பெரிய ஒரு பேசு பொருளா மாறி இருக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இப்ப காவேரி விவகாரம் மிகப்பெரிய ஒரு விஸ்வரூபம் எடுக்க தொடங்கி இருக்கு. கர்நாடக அரசாங்கம் தமிழகத்துக்கு காவேரி தண்ணீரை திறந்து விடல அப்படின்னு சொல்லிட்டு தமிழக நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் தமிழக முதலமைச்சர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, குறுவை சாகுபடிக்கு தேவையான நீர் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம நீரை திறந்து விடணும், கர்நாடக அரசாங்கம் நீரை திறந்து விட மத்திய அரசாங்கம் ஸ்டெப் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய நீர்வளத்துறை அமைச்சருக்கு தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கடிதம் எழுதியிருக்காரு. இப்ப இதுல தான் பெரிய ஒரு டிபேட் வெடிச்சிருக்கு. பீகாருடைய தலைநகர் பாட்னால எதிர்க்கட்சிகளுடைய முதல் ஆலோசனை கூட்டம் நடக்கும்போது ஆம் ஆத்மி கட்சியுடைய தலைவர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் ஒரு டிமாண்டை முன் வச்சாரு. சோ இந்த உத்தரவாதத்தை காங்கிரஸ் கொடுத்தா மட்டும்தான் அடுத்து நடக்கக்கூடிய ஆலோசனை கூட்டத்தில் நாங்க கலந்துக்குவோம், இந்த கூட்டணியிலையும் நாங்க தொடருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிமாண்டை முன் வச்சாரு, ஒரு அழுத்தத்தை கொடுத்தாரு. என்ன உத்தரவாதம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மத்திய அரசாங்கம் டெல்லியில ஐஏஎஸ் அதிகாரிகளுடைய பணி நியமனம், அவங்களுடைய டிரான்ஸ்பர் இருக்கு பார்த்தீங்களா, அது தொடர்பாக ஒரு அவசர சட்டத்தை கொண்டு வர போறாங்க. இந்த அவசர சட்டத்துக்கு காங்கிரஸுடைய நிலைப்பாடு என்ன, காங்கிரஸ் இந்த அவசர சட்டத்தை எதிர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் அந்த டிமாண்டை முன் வச்சாரு. உடனே காங்கிரஸ் என்ன சொன்னாங்க அப்படின்னா, சரி ஓகே, அந்த அவசர சட்டத்துக்கு நாங்க எதிர்ப்பை தெரிவிக்கிறோம் அப்படின்னு காங்கிரஸ் சொன்னாங்க. சோ இதன் காரணமாக இப்ப பெங்களூர்ல நடந்த அந்த ஆலோசனை கூட்டத்துக்கு அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் வந்திருந்தார் சொன்னபடியே. இப்ப தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இது போன்ற ஒரு வாய்ப்பை உருவாக்க வேண்டியதானே, காவேரியிலிருந்து தமிழகத்துக்கு திறந்து விட வேண்டிய தண்ணீரை திறந்து விட்டாதான் நாங்க காங்கிரஸுடைய கூட்டணியில தொடருவோம், நிச்சயமாக 2024 காங்கிரஸுக்கு ஆதரவு தெரிவிப்போம், இல்ல அப்படின்னா நாங்க இந்த கூட்டணியிலிருந்து விலகுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அழுத்தத்தை தெரிவிக்க வேண்டியதானே, ஒரு டிமாண்டை முன்வைக்க வேண்டியதானே.
கர்நாடகாவில் காங்கிரஸுடைய ஆட்சி வந்து நடக்குது. அப்போ காங்கிரஸுக்கு இந்த அழுத்தத்தை வந்து பொலிட்டிக்கலாக இந்த அழுத்தத்தை முன்வைக்கும் போது நிச்சயமாக அது வந்து நம்மளுக்கு தமிழகத்துக்கு பாசிட்டிவாக வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. நியூஸு அதை எதுக்காக ஸ்டாலின் அவர்கள் பண்ணலை அப்படின்னு எதிர்க்கட்சிகள் கேள்விகளை தொடர்ந்து வந்து கேட்டுக்கிருக்காங்க. இப்போ இந்த டாப்பிக்கும் டாக் ஆஃப் த டவுனாக வந்து இருக்குங்க. இந்த 2 டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.